வாழ்க்கையின் ஓடம் கடவுள் தந்த வழி. ஒருவரம் கேட்டேன் இருவரம் தந்தாய், ஒரு வழி கேட்டேன் இருவழி மொழிந்தாய். ஒருவிதம் புரிந்து கொண்டு முன்னேறி வந்தேன், முன்னின்று என்னை நீ மடையிலே தடுத்தாய். அதுவல்ல இதுவென்று மீண்டும் வழி சொன்னாய். கடவுளே, கேட்டுக்கொண்ட நானும் நடைபோட்டுச் சென்றேன். முன்பு கனிந்த மரம் ஒன்றை தானம் தந்தான் அங்கொருவன். சரியென்று வாங்கிக் கொண்டு மீதி பாதை பார்த்தேன். தூரம் என்றெண்ணி கொஞ்சம் இளைப்பாற வயதைத் துளைத்தேன். சின்னஞ்சிறு வயதைத் துளைத்தேன். இலைப்பாரியது போதும் என்று புதுப்புன்னகையுடன் மிளிர்நடை போட்டுத் துவங்கினேன். ஓட்டத்துடன் வந்தானவன் என் கண்முன்னே இந்த பாதையை எடுத்துக்கொள் என்று பறந்தே விட்டான். ஐயோ கடவுளே! ஒரு வகை இருவகை அறுவகை தாண்டி காலம் கடந்து வந்தேன். குறிஞ்சி நெய்தல் பாலை நிலங்களை கடந்தேன். ஒன்றிலும் எண்ணா இடம் பல பெயர்ந்தேன். புரிதல் இல்லை நெய்தல் கண்டேன். குற்றம் இல்லை குறிஞ்சியில் ஆங்கே பகவையர் கண்கள் பாவமது பாலையிலும் இல்லை. வேரை வெட்டி விறகை வைத்து அனல் மூட்டி குளிர் காய்ந்தேன். பாறை நெஞ்சம் கடவுளே, காணும் கனவது நிஜமென நான் உணர்ந்தேன். உறவொன்று என் பக்கம் நின்றதுவும் மலர்ந்தேன். பூணும் உறவது மரக்கிளையைப் போல மயிலருகை இடைவெளியை விட்டு தொட்டுவிடும் காற்றுணல் சென்று ஊனே என் உறவே கடவுளே மாலே, அது மரகத பதுமைதான் போலும். சிலிர்க்குதெந்தன் உணர்வு, அவள் கசிந்த மலரல்ல நிறைந்த உறவு. அலைபோல் அறிவு கலைபோல் உணர்வுகள் சிலைபோல் தேகம் மலைபோல் பார்வை கடத்துகிறது என்னை ஒருவகைக்கு இல்லை. பல மொழிகள் பேசும் கிள்ளை தன்னை என்ன நினைத்தாலோ அல்லது என எண்ணினாலோ அந்த ஓர் தருணம் நினைவது தந்து கற்கடக ராசியினை சுண்டிவிடும் திறன் கண்டு பயமது எனக்கு பாவனைகள் காட்டுகிறதே. உச்சிக்குளிர் பல சர்ச்சைகள் மரம் தளிர் பறவைகள் போல் வியப்பது வியப்பின் சப்தங்கள் என்ன சரசங்கள் பயில முகம் மலர சற்சங்கங்கள் அமைத்து பிரசங்கம் பாடியது எனதுள்ளம். ஆனால் அது எனக்குள் மட்டுமே கேட்கிறது. ரீங்காரம் ஓங்காரத்துள் சஞ்சாரம் செய்கிறது சம்சாரம் சங்கதி என்றெல்லாம்.